லைகா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் பிரசன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும். டெரனம் ஹோம்ஸ் இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல 1 BHK ஸ்டார்ட் ஃப்ரம் 19 lakhs, 2 BHK ஸ்டார்ட் ஃப்ரம் 30 lakhs. ஃபார் மோர் டீடைல்ஸ் காண்டாக்ட் இன் டிஸ்கிரிப்ஷன். கால் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு பிலீஃபே இல்ல, a film like this is happening. The day the official poster released, I thought I'll have an exhilarating kind of a reaction, but I actually broke down. I started crying. I started like, இந்த மாதிரி படத்துல இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு அந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் வேணும். So it requires that presence. ரெடியா மக்களே? தம்பி, சாரி தங்கச்சி, எவ்வளவு ஷார்ப்பான பசங்களை வச்சு டம்ஷரத்துல இவங்களை போய் கண்டுபிடின அப்பாக்கு பார்த்து பார்த்து பிக்அப் பண்ணிட்டேன். அண்ட் சின்ன தம்பி ஆல்சோ ஒரு ஃபைட்டர். நம்ம அந்த தம்பி அப்பா எல்லாம் இப்ப வரல இல்ல? ஓகே, பட் ஐ அம் ஹியர். சோ நோ மேம், ரொம்ப ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் இன்சைடு இருக்கு. உங்க அண்ணன் தம்பி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த காம்பினேஷன்? நோ, தே ஆர் ஆஸ்கிங் வெதர் வி ஹேட் எ காம்பினேஷன். ஆ ஓகே மேம், இல்ல கோபட் அச்சற போறீங்க என்னன்றோம். You look absolutely stunning. Thank you. Make some noise. Love it. Thank you so much. Thank you. So ma'am, we know how passionate you are about boxing. Right. So what first sparked the passion for you? What sparked the passion, passion for me? You? Tamil, okay. Yes ma'am, okay. Everything is okay. ட்ரை பண்ணுறேன் மேபி இங்கிலீஷ் தமிழ் மிக்ஸ், ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ சின்ன வயசுலேருந்து, ஐ திங்க் நான் 3 வயசுலேருந்து நான் அப்பாவுக்கு பார்த்து பார்த்து பிக்அப் பண்ணிட்டேன். ஹீ இஸ் மை குரு. அண்ட் சின்ன தம்பி ஆல்சோ ஒரு ஃபைட்டர். ஸோ நாங்கள் ஃபுல் ஃபேமிலி இஸ் அ ஃபைட்டர் ஃபேமிலி. ஐ திங்க் இட் ஜஸ்ட் ரன்ஸ் இன் மை பிளட். ஸோ தேட் இஸ் ஹவு இட்ஸ் ஸ்பார்க் த பேஷன் ஃபார் மீ. மேம், அந்த தம்பி அப்பாலாம் இப்போ வரல இல்ல? ஓகே, but I am here. So no ma'am, no ma'am. So shifting gears, we'll talk about your experience in Vetayan. How was your first feeling when you got to know that you were a part of Vetayan, and walk us through your experience please. Actually enakku first time Nana Vil sir call pannittu apram enakku belief e illa and the fact that a film like this is happening. Appo I told myself, okay, jaasti celebrate panna venda, oru vaati official announcement varumbodhu naanga konjam celebrate pannrom. Ana the day the official poster released, I thought I'll have an exhilarating kind of a reaction, but I actually broke down. I started crying. I started like really sobbing out of happiness. So it was an extremely emotional moment for me. I think for anybody it's a huge oru periya vishayam. Indha maadhiri padathula Rajini sir, Amitabh sir, indha maadhiri talented individuals who are all such young phenomenal talents, right? And exactly, oru bright future ahead. So I love to be a part of a project where there was on one side so much experience and at the same time there was so much young energy from these people, so much fire. So I think it was a perfect amalgamation of all of that. So ma'am, how does this film allow you to explore both your athletic and dramatic abilities on screen? I mean, indha maadhiri padathula indha maadhiri oru character ku andha maadhiri body language venum. So it requires that presence, you know. So I am glad that I got to channel that side of me with a lot of confidence, because இப்படி சொல்லணும், சம்டைம்ஸ் ஐ ஹவ் போத் சைட்ஸ் ஈக்குவலி, அஸ் இன் லைக் ஐ கேன் பிளே அ வெரி லைக் திஸ் அண்ட் தென் ஐ கேன் ஆல்சோ டூ திஸ். ஸோ ஐ ரியலி என்ஜாய்ட், யூ நோ, ஃப்ரீலி பீங் ஏபிள் டு பி யுவர் பாஸ் அண்ட் ஃபார் ஆக்ஷன் சீன்ஸ். நீங்க மட்டும் இல்ல மேம், ஆல் கேர்ள்ஸ் போத் சைட் மேம். குட் டு நோ. I hope that all girls, actually like you said, I hope that all the women here sometimes, you know, get to channelize both their feminine and masculine energies. I think it's a very powerful, you know, place to be where you can channelize both of them
and be a strong version of yourself. So yeah, it was fun. Definitely, ma'am. That is needed at this point of time. Since you said that, you play girly roles and also strong roles. Yes. Oh my kadavle mari oru padam engalukku adutha eppa kedaikum enakku ஐயோ எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு ஒரு கியூட் ரொமான்டிக் காமெடி பண்ணணும் மேபி ஓ மை கடவுளே டூ ஆர் சம் ஃப்ரெஷ் ரொமான்ஸ் மேபி அன் இன்டென்ஸ் லவ் ஸ்டோரி ரொம்ப ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் இன்சைடு இருக்கு ஸோ இஃப் ஐ கெட் தட் ஆப்பர்ச்சுனிட்டி அகேன் ஆன் ஸ்க்ரீன் ஐ அஷோர் யூ ஐ கிவ் மை பெஸ்ட் சார் நான் இவங்க வர வரைக்கும் யோசிக்கல உங்களுக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கும் க்ரூவில் காஸ்டில் வேலை பார்க்குறப்போ இவங்க கூட உங்களுக்கு எதனா சீன் இருந்துச்சா எவ்வளவு என்ஜாய் பண்ணி பண்ணீங்க இல்ல ஆக்சுவலி படத்துல வந்து நிறைய காசு நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால நாங்க காம்பினேஷன்ல மேமோட வந்தது இல்ல அது இல்லாம உங்க அண்ணன் தம்பி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த காம்பினேஷன் அப்படின்னு நான் கூட எழுதிக்கிறேன் நோ தே ஆர் ஆஸ்கிங் வெதர் வி ஹேட் எ காம்பினேஷன் ஆ ஓகே மேம் இல்ல கோபப்பட்டு அச்சிர போறீங்க என்னன்றோம் திஸ் क्वेश्चन இஸ் ஃபார் யூ ஐ ஹேவ் டு ஆஸ்க் திஸ் ஓகே மாதவன் ஆர் பாக்ஸிங் மேரி Yeah, Maddie, because he also is an amalgamation of my coach in the film and he also encourages me to box in the film. So obviously Maddie, because if I choose Maddie, indirectly I choose boxing. So yeah. That is great, ma'am. Appo Madhavanoda boxing, correct? Yeah, sendu varum. Okay, adutha da ipo namma dumbstruck chelada porom. Dumbstruck? Ama. Super. Eppadi நான் நடிப்பேன் அவங்க கண்டுபிடிப்பாங்களா அதுதான் டிஸ்ட் நீங்க நடிப்பீங்க இவங்க கண்டுபிடிப்பாங்க இல்ல இல்ல இப்படியே வச்சுக்கலாம் சீக்கிரம் அவங்க கண்டுபிடிக்கணும் ரெடியா மக்களே பண்ணலாமா தம்பி சாரி தங்கச்சி எவ்வளவு ஷார்ப்பான பசங்களை வச்சு டம்ஷரத்துல இவங்களை போய் கண்டுபிடி சிம்பிளா சொல்லிட்டா படையப்பா பாருங்க பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் நான் கொடுக்கறேன் க்வெஸ்சன் ஐயோ பாப்பா ரொம்ப பாவம் பா ரொம்ப ஈஸியா உனக்கு கொடுத்துருச்சு அதை நம்ம கண்டுபிடிக்கணும் ஈஸி உனக்கு வேணுமா அது எப்படி மேடம் ஏண்டா ஸ்கிப்பிங் வர்ற மாதிரி வரீங்க ஒரு வைப் செக் தான் சார் இனே எல்லாம் இவ்வளவு சூப்பரா கண்டுபிடிக்கிறீங்க லைகா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் பிரசன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் டெரனம் ஹோம்ஸ் இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல 1 BHK ஸ்டார்ட் ஃப்ரம் 19 lakhs 2 BHK ஸ்டார்ட் ஃப்ரம் 30 lakhs ஃபார் மோர் டீடைல்ஸ் கான்டாக்ட் இன் டிஸ்கிரிப்ஷன்